Hi friends, in this video, we will talk about artificial intelligence and important 2 mark and 13 mark. This is Regulation 2017 and if you subscribe to our channel, subscribe to our channel. And useful you want to share your friends group. So first unit, we will 13 mark. This is 13 mark. First, the history of AI is 8 mark. Future of AI 8 mark. Okay, wow. So this is 8 mark question. Next, in the agent abdingra or topic. Intelligent agent na enna, rational agent na enna, idellame vandu 8 mark question. Agent topic, appra agent and environment topic, appra agent la enna types irukku, appra agent programming la program la enna types irukku, the simple model, goal, utility adala irukku illaya, adu adukapra adile vandu PEAS nu varum, performance, environment, actuators, sensors. So, that's why we have to do problems. PEAS la. Problem based on the example. That's why PEAS is not a problem. That's why Regin Paul notes refer to the questions. So, that's refer to okay, so, in the unit, we have the agent topic. And history and future AI. A history future nalla paathukom okay va idha vandu 13 mark ku kekkakoodiya questions appo 2 mark ku varalam ipo 2 mark la vandu enna AI pathi enna definition adukapra enna na innor question one kedutte irupanga AI ingiradhu science ah illa engineering ah illa rendume va appdi kepanga okay va andha topic nalla adala Regin Paul notes la answer ellame irukku okay va adukapra agent topic ku sonna maadhi agent ah enna agent function na enna agent program na enna agent program la enna types irukku andha types oda explanation adukku enna example adukapra adoda structure agent program oda structure enna rational agent na enna idellame appo vandu intelligent agent na enna adoda characteristics enna idellame romba important adha agent topic romba important adhula enna enna irukko ellathai paathu vechukonga nama 8 mark ku use aagum 2 mark ku use aagum adukapra vera enna na task environment na enna appdin paathu vechukonga appo adoda properties enna nu paathu vechukonga okay va so avlodha indha unit la porthu varaikum 2 mark question and 13 mark question then unit 2 la vandu romba important enna na uninformed and informed search okay va ipa uninformed na adha enna solvanga na blind search appdinu kepanga adile or 5-6 type irukum search search algorithms eluthanum adukapra informed search na adha vandu heuristic search nu solvanga idha neenga heuristic search pathi eludhinga appadina namak theriyilla solakudadhu informed search la ulla techniques a star search andha maari irukum laya adha ellame adha pathi la eludhanum okay va so adukapra vera enna appadina ella search algorithms kume nama time and space complexity கேப்பாங்க அது 2 மார்க் क्वेश्चनும் கூட சோ அது நல்லா பாத்து வச்சுக்கோங்க நீங்க எந்த அல்காரிதம் கேட்டாலும் அந்த ஃபர்ஸ்ட் என்ன அல்காரிதம் இப்ப a ஸ்டார் சர்ச் இருக்கா அதோட டெஃபினிஷன் எழுதிக்கோங்க அதுக்கு அப்புறம் என்னன்னா அதுல என்ன ப்ரோசிஜர் என்ன ஸ்டெப் யூஸ் பண்றோன்னு எழுதிக்கோங்க அதுக்கு அப்புறம் சூடா கோட் எழுதுங்க ஓகே அதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் இருந்தா எழுதுங்க அதுக்கு அப்புறம் டைம் அண்ட் ஸ்பேஸ் காம்ப்ளெக்ஸிட்டி ஓகேவா அத எழுதுங்க அப்புறம் அதுல ஏதாவது அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இது கூட ரேர் தான் ஆனா வந்து நமக்கு 2 மார்க்குக்கு படிச்சிட்டாவணும் வேற வழி இல்ல So, this is the advantage and disadvantage. Then, there is completeness. That is the same. That is the Regin Paul notes. So, let's see. Okay, mostly when the search techniques padichinga appadina and the time and space complexity mattu padichukano adu vandu 2 mark la romba important ena kashtama kekkakoodiya topic adu dhaan ena appa time and space complexity for dfs depth first search bfs adha maari kuda kekkalam 2 mark la okay va so adnala nalla paathukonga அப்புறம் ஆல்பா பீட்டா பர்னிங் அதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான 13 மார்க் கொஷின் ஓகேவா அந்த சர்ச் டெக்னிக் கூட ரெண்டு கேட்டால் 8 மார்க் இல்லை எல்லாத்தையும் கூட 13 மார்க்கில் கேட்டால் கூட நம்ம எல்லாத்தையும் எழுதி தான் ஆகணும் வேறு வழியே இல்லை ஆனால் என்ன அந்த இது மட்டும் எழுதிக்கோங்க டைம் அண்ட் ஸ்பேஸ் காம்ப்ளெக்ஸிட்டி மட்டும் எழுதிக்கோங்க எக்ஸாம்பிள் கொஞ்சம் ஓகேவா அது மாதிரி பார்த்துக்கோங்க இப்போ வந்துட்டு ஆல்பா பீட்டாக்குமே வந்து அதோட டெஃபினிஷன் சூடோ கோடு எழுதணும் ஓகேவா ஸோ பார்த்துக்கோங்க அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரெயின் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ப்ராப்ளம் இது சிஎஸ்பி ப்ராப்ளம் சொல்லுவாங்க அதை பார்த்துக்கோங்க அப்புறம் சர்ச் அல்காரிதம்னா முன்னாடி சொன்ன சர்ச் அல்காரிதம்ஸ் தான் அதுக்கப்புறம் வந்து பேக் ட்ராக்கிங் சர்ச் ஓகேவா ஸோ அதுவும் வந்துட்டு பார்த்துக்கோங்க அதுவும் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் தான் பேக் ட்ராக்கிங்கும் ஓகே ஸோ இதுதான் வந்துட்டுன்னா 13 மார்க்கில் கேட்கக்கூடியது இப்போ 2 மார்க்கில் பார்த்தோன்னா என்னென்னா அன்இன்ஃபார்ம்டு சர்ச் இன்ஃபார்ம்டு சர்ச்குள்ள
டெஃபினேஷன் என்ன அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ வேறு என்ன இருக்குன்னா, இது ரொம்ப ரேராக ரொம்ப ஈஸியாக கேட்கணும்னா தான் கேட்பாங்க, அன்இன்ஃபார்ம்டு இன்ஃபார்ம்டு சர்ச்சில் என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குது, என்னென்ன சர்ச் அல்காரிதம்ஸ் இருக்குது அப்படின்னா, அது ரொம்ப ஈஸி இல்லையா, அது வந்துட்டு கேட்பாங்க. வேறு என்ன, ஹெரஸ்டிக் சர்ச்சில் வந்துட்டு அது ஹெரஸ்டிக் சர்ச்னா என்ன, அதோட டெஃபினிஷன், அதுக்கப்புறம் அதோட சிக்னிஃபிகன்ஸ், அது என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்பினா என்ன, ஓகே, அதுக்கப்புறம் ஒவ்வொரு சர்ச் அல்காரிதம்ஸ் இருக்குல்ல, பிஎஃப்எஸ், டிஎஃப்எஸ், ஏ ஸ்டாரு, அது எல்லாத்துக்குமே வந்து அட்வான்டேஜ், இதை யூஸ் பண்ணுறனால நமக்கு என்ன அட்வான்டேஜ் ஆகுது அப்படின்னு கேட்கலாம். ஓகே, அதே மாதிரி டைம் அண்ட் ஸ்பேஸ் காம்ப்ளெக்சிட்டி, அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான் இந்த யூனிட் பொறுத்த வரைக்கும், 2 மார்க் அண்ட் 13 மார்க். தென் யூனிட் 3. யூனிட் 3ல ஃபஸ்ட்டு 3 கொஷின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான 13 மார்க் கொஷின். ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்வர்ட் அண்ட் பேக்வேர்ட் செயினிங், அந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு வந்து என்னென்னா, சம்மாலாம் கேட்க மாட்டாங்க, ஃபார்வர்ட் அண்ட் பேக்வேர்ட் செயினிங் நம்ம தான் ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் வந்து எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாலேஜ் ரெப்ரஸன்டேஷன் அப்படின்னா, நம்ம ப்ரிப்போசிஷனல் லாஜிக் பற்றி, அதுக்கு அதோட அல்காரிதம்ஸ், அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நம்ம தான் எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ப்ரிடிகேட் லாஜிக், இதில் ப்ராப்ளமும் கேட்கலாம், அவங்களாவும் கேட்டு எழுத சொல்லலாம், இல்லை ப்ரிடிகேட் லாஜிக்னா என்ன, அதுக்கு டெஃபினிஷன் என்ன, அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கிறது கேட்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் யூனிஃபிகேஷன் ரெசல்யூஷன் வந்து 6-8 வரக்கூடிய கொஷின். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தோன்னா, வேறு என்ன இதில் இம்பார்ட்டண்ட்டான 6 மார்க் எதுவும் கேட்கலாம் அப்படின்னா, அந்த நாலேஜ் ரெப்ரஸன்டேஷனில் உள்ள இஷ்யூஸ் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஸோ அது 6-8 வந்து கேட்கக்கூடிய கொஷின். ஸோ இதை மட்டும் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் 2 மார்க்குன்னு பார்த்தோம்னா, இது எல்லாத்தோட டெஃபினிஷன், ஃபார்வர்ட் பேக்வர்ட் செயினிங்னா என்ன, நாலேஜ் ரெப்ரஸன்டேஷன்னா என்ன, யூனிஃபிகேஷன் இதெல்லாமே பார்த்து வச்சுக்கோ. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஃபார்வர்ட் பேக்வர்ட் ரீசனிங்னு சொல்லுவாங்க, அதே தான் செயினிங் ரீசனிங் எல்லாம் ஒன்று தான், அது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன. ஓகே, அதே மாதிரி ப்ரிடிகேட் லாஜிக்கும் ப்ரிப்போசிஷனல் லாஜிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, அது வந்துட்டு 2 மார்க்கில் கேட்கக்கூடிய கொஷின். ஓகே, அதுக்கப்புறம் ரெசல்யூஷனில் வந்துட்டு என்னென்ன கேட்கலான்னா, அதில் வந்துட்டு அதோட டெஃபினிஷன் என்ன, அதில் என்னென்ன கெனானிக்கல் ஃபார்ம்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் ப்ரிடிகேட் லாஜிக் யூஸ் பண்ணி ப்ராப்ளம்ஸ் கேட்கலாம், அது இம்பார்ட்டண்ட், அதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்னா, அந்த நாலேஜ் ரெப்ரஸன்டேஷனில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, ஸ்ட்ரக்சரல் இருக்குது, அதே மாதிரி வேறு என்ன இருக்குது, டிக்ளரேட்டிவ், ப்ரொசீஜரல், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டிக்ளரேட்டிவ்க்கும் ப்ரொசீஜரலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறதுலாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த யூனிட்டில் உள்ள 2 மார்க்கும் 13 மார்க் கொஷின்ஸு. தென் யூனிட் 4. யூனிட் 4 வந்து இம்பார்ட்டண்ட்டான டாபிக் என்ன அப்படின்னா, இன்டெலிஜென்ட் ஏஜென்ட். ஓகேவா? இன்டெலிஜென்ட் ஏஜென்ட்டில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, நம்ம ஃபஸ்ட் யூனிட்டில் பார்த்துருக்கோம் இல்லையா, அதே தான் இங்கேயும் வரும். இங்கே அதே மாதிரி இந்த ஏஜென்ட் கான்செப்ட்லாம் வரும், ஏஜென்ட்டில் என்னென்ன டைப்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற, ஏஜென்ட் ப்ரோக்ராமில் டைப்பாக, அதெல்லாம் அந்த சிம்பிள் வேறு என்ன இருக்கும், மாடல் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதை பற்றிலாம் இங்கே கொஞ்சம் கதை சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? வேறு என்ன, ஆர்கிடெக்சர் பார்த்து வச்சுக்கோங்க, டைப்ஸ் ஆஃப் ஆர்கிடெக்சர். ஓகே, ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் நெகோசியேஷன்லாம் இம்பார்ட்டண்ட்டான 13 மார்க்லேயும் கேட்கலாம், 8 கேட்கலாம், அது அவங்க இஷ்டம் தான். ஓகே, அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம், டெஃபினிஷன், எக்ஸாம்பிள், கேரக்டரிஸ்டிக்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ் எது எது இருந்தாலும் அதை நல்லா ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்கெய்னிங்னா என்ன, அதுக்கப்புறம் ட்ரஸ்ட் அண்ட் ரெப்புடேஷன் இன் மல்டி ஏஜென்ட் சிஸ்டம். ஓகே, இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த எம்ஏஎஸ்லாம் வந்துட்டு தனியாக கேட்டாங்கன்னா 8 மார்க் கொஷின். ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆர்குமெண்டேஷன் அமாங் ஏஜென்ட். ஓகே, ஸோ இதுவும் வந்துட்டு 13 மார்க் கொஷின். ஸோ இதெல்லாமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த யூனிட் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான், வேறு டாப்பிக்கே கிடையாது, இதுலேருந்து கண்டிப்பாக வந்துடும். அண்ட் இன்டெலிஜென்ட் ஏஜென்ட் டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ வேறு என்ன, இதில் 2 மார்க்குக்கு என்ன கேட்கலாம் அப்படின்னா, வழக்கம் போல் அந்த ஏஜென்ட் டாபிக் தான், அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு இதில் என்ன இம்பார்ட்டண்ட்டான வந்து 2 மார்க்குனா, எம்ஏஎஸ் மல்டி ஏஜென்ட் சிஸ்டம் தான் என்ன, அதோட டெஃபினிஷன், கேரக்டரிஸ்டிக்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ், அதோட அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, என்னென்ன எம்ஏஎஸ்னு போட்டு என்னென்ன 2 மார்க்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, அப்ளிகேஷன் என்ன, எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நம்ம படிச்சிருக்கோம்ல, நீகோசியேஷன்னா என்ன, 2 மார்க் 13 படிச்சிருப்போம், அதே பார்த்து வச்சுக்கோங்க. பார்கெய்னிங்னா என்ன அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த யூனிட்டில் உள்ள 2 மார்க் அண்ட் 13 மார்க் கொஷின்ஸு. தென் யூனிட் 5. யூனிட் 5 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின் என்ன அப்படின்னா, பிளானிங் கொஷினும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என்னென்ன கான்செப்ட்லாம் இருக்கோ அது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு 8 மார்க் கொஷின். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன அப்படின்னா, என்எல்பி
natural language processing. இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான 13 மார்க் கொஷின். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை 2 மார்க்லேயும் கேட்கலாம். அதே மாதிரி இது எந்த எப்படி கேட்பாங்கன்னே தெரியாது, ஓகேவா? 8 மார்க்லேயே கேட்கலாம், 13 மார்க்லேயே கேட்கலாம். ஆனால் ஒரு கொஷின் கண்டிப்பாக இருக்கும் கொஷின் பேப்பரில் என்எல்பின்னு, அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன, ஸ்பீச் ரெகக்னைசேஷன்லாம் வந்துட்டு 8 மார்க்கில் கேட்கக்கூடிய கொஷின் தான், ஆனால் 13லேயும் கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லாங்குவேஜ் மாடல்ஸ் வந்து 13 மார்க் கொஷின் தான். ஸோ எல்லா லாங்குவேஜ் மாடல்ஸையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதில் வந்து எனி ஒன் கேட்கலாம், அந்த மாதிரி கேட்கலாம். இல்லை அவங்களே வந்துட்டு ஏதாவது கொடுத்து இந்த மாதிரி இந்த லாங்குவேஜ் மாடல் வந்து எழுதுங்க அப்படின்னு கொடுக்கலாம், ஓகேவா? ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த ஏஐயில் உள்ள இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ். 2 மார்க்கும் பார்த்தாச்சு, 13 மார்க்கும் பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து 2 மார்க் கொஷின்ஸ்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து 2 மார்க்கை நல்லா எழுதுனீங்க அப்படின்னாலே உங்கள் மேலே நல்ல ஒரு இது வந்துடும். அதனால வந்து நமக்கு மார்க் வந்து நல்லா போடுவாங்க 13 மார்க்கில். 2 மார்க்ஸ் நல்லா எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ 2 மார்க் வந்து ஃபில் பண்ண பாருங்கள். 2 மார்க் டாபிக் அட்லீஸ்ட் இதில் வந்து கண்டிப்பாக ஒரு 6-7 கொஷினாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அவுட் ஆஃப் 10. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, ஓகே? அண்ட் வேறு ஏதாவது சப்ஜெக்டோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெயில் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி சர்ச் பண்ணி பார்த்துட்டு மெயில் பண்ணுங்கள். நம்ம எம்சியில் ஆல்ரெடி போட்டோம் இல்லையா, மொபைல் கம்ப்யூட்டிங்லாம். நிறைய பேர் வந்து மொபைல் கம்ப்யூட்டிங் போடுங்க, ஓஓஐடிக்கு ரெகுலேஷன் 2017 போடுங்க, பிக்யூடி போடுங்கிறீங்க. ஸோ அது வந்து சர்ச் பண்ணி நம்ம சேனல் நேம் போட்டு அந்த சப்ஜெக்ட் நேம் போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், ஓகே? பார்த்துட்டு அப்புறம் கேளுங்க. ஸோ அவ்வளோதான் சப்ஜெக்டில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. அண்டு வேறு ஏதாவது சப்ஜெக்ட் வேணும்னாலும் கேளுங்க, ஓகே? தேங்க்யூ.